ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு மை சேனல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தை பார்ப்போம். இந்த சம்மரில் எப்படி இருக்குது, நான் எப்படிலாம் பராமரிச்சிருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. இந்த சம்மருக்கு வெள்ளரிக்காவை போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், வெள்ளரிக்காய் சின்னோண்டு வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. அப்புறம் திராட்சை கொடி இப்போ தான் ஏறுதுங்க, நல்லா செம்மையாக வருது. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது லெமன் செடி, இது விதையிலேருந்து வந்தது இது. அப்புறம் ஆவாரப்பூ வச்சுருக்கேன், கீழே வச்சுருக்கேன், இது நல்லா வருது. அப்புறம் சுண்டைக்காவில் நிறைய பூ பூத்துருக்கு. நாட்டு தக்காளியும் நிறைய பூ இருக்குது. இது செரி செடிங்க, செரி பழம் 2 வந்திருக்கு. இதான் ஃபஸ்ட் டைமு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது அவரைக்காய் செடிங்க, இது நிறைய அவரைக்காய் பூ வந்திருக்கு. இதில் நிறைய காய்க்கும். இது ஸ்டார் ஃப்ரூட்டு, நிறைய பூ இருக்குதுங்க. 3 வந்தது, அது கொட்டிச்சு, இன்னும் வந்துட்டுருக்கு, நிறைய இருக்குது இதுலேயும். இன்ஷா அல்லாஹ் இதோ பார்க்கணும் எப்படி வருதுன்னு. இது மல்பெரி செடிங்க. இதில் 2-3 காய் வந்திருக்கு. மல்பெரி செடி இது நடுவில் நிறைய வச்சுருக்கோம். மூக்குத்தி அவரை கொடி இருக்குது, ஜாதி மல்லி செடி இருக்குது, கத்திரிக்காய் வச்சுருக்கோம். இது ஊதா கத்திரிக்காய், இது நீல ஊதா கத்திரிக்காய். இது காஷ்மீரி செடிங்க, இது காஷ்மீரி மிளகாய் செடி. இது வெள்ளை கத்திரிக்காய், காய் வந்திருக்கு பாருங்கள், வெள்ளை கத்திரிக்காய். இது நிறைய நாற்றுங்களை போட்டு வச்சுருக்கோங்க. நிறைய பூ பூத்துருக்கு. வெள்ளை கத்திரிக்காய். இது வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் வந்திருக்கு இதுலேயும். இது பாவக்காய்ங்க, வெள்ளை பாவக்காய் வந்திருக்கு பாருங்கள், வெள்ளை பாகல். இது மிதி பாகலுங்க, குட்டி குட்டியாக இருக்குல்ல, மிதி பாகல். இந்த கொடியே போகுது, நிறைய பூ வந்திருக்கு. இதில் பிஞ்சு காயெலாம் இருக்குது. இது நாட்டு தக்காளிங்க. இதுலேயும் இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இதுலேயும் நிறைய பூ வந்திருக்கு, நாட்டு தக்காளி. இது திப்பிலி கருணக்கிழங்குங்க. இது கருணக்கிழங்கு இப்போ தான் வந்திருக்கு, திப்பிலி. இது அத்திப்பழம், நிறைய கொத்து கொத்தாக இருக்குங்க, அங்கங்கே பெருசு பெருசாக இருக்குது. இது காராமணி, இதுலேயே பூ வந்திருக்கு பாருங்கள். காராமணிலே பூ வந்திருக்காங்க, அங்கே கொடி படருது இப்போ தான். இதுதான் சுண்டைக்காங்க. இங்கே ஒரு செடி வச்சுருக்கேன், இங்கே சுண்டைக்காய் நிறைய பூ பூத்துருக்கு. இது காகித பூங்க, காகித பூ நல்லாயிருக்கு கலரு. இது ரோஜா. இதெல்லாம் பட்டன் ரோஸுங்க, கலர் கலராக இருக்குது. பிங்க்கு, எல்லோ, ஆரஞ்சு, வாடாமல்லி கலரு, நிறைய கலர் இருக்குங்க. இது செம்பருத்தி, ஒயிட்டு, பிங்க்கு இதெல்லாம் இருக்குது. இது நிறைய பூ கொடுத்துருக்கு கலர் கலராக. இது சீத்தாப்பழம் செடிங்க, நிறைய சீத்தாப்பழம் இருக்குது பாருங்க, அங்கங்கே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இன்றைக்கான வீடியோ இவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.